ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. அதான் பார்க்கலாமேன்னு வந்திருக்கேன். ஏன் இத்தனை வீடியோ போலன்னு கேட்பீங்க. அதுக்கான பதில சொல்லிடுறேன். ஏன்னா பிசி விளையாண்டு செத்து போச்சு கைஸ், அதனாலதான். என்ன பண்றது? சரி, இன்னைக்கு நம்ம அதான் புது பிசி வாங்கிட்டு வீடியோ போடுறேன். சரி, இன்னைக்கு நம்ம என்னடா பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா, மைண்ட் கிராஃப்டை பீட் பண்ண போறோம். எதுலடா கேட்டீங்கன்னா, மைண்ட் கிராஃப்ட் பட் ஜம்பிங் ரோப்பிங்கிற ஓவரோப்பியான மாடலில் தான் பீட் பண்ண போகிறோம். மைண்ட் கிராஃப்ட் ஜாவா எடிஷனில். மாடலிங் வேணும்னா சொல்லுங்க, கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். அங்கே பார்த்தீங்களா என்னட்டு வில்லேஜ். ஆனால் நம்மளுக்கு தேவையே படாது இந்த மாடலில். எப்படி தெரியுமா? ஜம்ப் பண்ண ஓவரோப்பியான லோன்ஸ் கிடைக்கும். பார்த்தீங்களா பார்த்தீங்களா பார்த்தீங்களா? ஏன்னா இன்சான்மெண்ட்ஸ் எல்லாமே 10 சோதட்ரி ஓவரோப்பியன் லூட்ஸ். ஏன்டா கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் பேசுகிறேன்னு கேட்பீங்க. சரி, வேணாம் விடுங்க, எனக்கே பார்க்க பிடிக்கல. போர்ஷன் தேவையில்ல, இன்டர்பிள் தேவையில்ல, இல்லை இருந்துட்டு போகுது. மேக்ஸ் கிடச்சிச்சு, சூப்பரு. வேற உள்ள போ. கோல்டன் ஆப்பிள் ரொம்ப முக்கியம். இன்னொரு பிக்காக்ஸ் வேணாம். ட்ரைடன்ட் எப்படி பார்த்தீங்களா? ஃப்ரண்ட் வியூலையா டோட்டம் லெஃப்ட் கிளிக் போய்க்கோ. கிராஸ் போ இருக்கட்டும், போ இல்லாததுக்கு கிராஸ் போ. பார்த்தீங்களா? ஐ ஆஃப் ஃபெண்டர். சரி, என்னடா புது பிசி ஆகிட்ட எவ்வளோ எஃபிஎஸ் கொடுக்குறேன்னா கேட்பீங்க. எனக்கு ஒரு அதிகபட்சம் 300 எஃபிஎஸ் கொடுக்குது. மினிமமாக 60 ஒரு 30 எஃபிஎஸ் மினிமம். மேக்ஸிமம் 300 எஃபிஎஸ் கைஸ். ஓகேவா? இங்கே இருக்கட்டும். ஓகே, இங்கே ஸ்வாட் கிடச்சா சூப்பராக இருக்கும். லெக்கிங்ஸ் என்டர் பண்ணி வரட்டும், இருக்கட்டும். எக்ஸ்பி பாட்டெல்லாம் வேணாம், வேஸ்ட். இதுக்கு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், டைம் வேஸ்ட் ஆகும். போதும் கைஸ், போட் கிடச்சா போதும். என்டர் பல்ஸ் உள்ளு. சீரியஸ் டெடிகேஷன். என்னடா இதை வச்சு ஃபார்மிங்காக பண்ண முடியும்? ஃபார்மிங் தான் பண்ணணும். இதை வச்சு ஃபார்மிங் தான் பண்ண முடியும், ஆனால் எனக்கு தேவையில்லை. இது பட் வீடியோ ஃபார்மிங், இது சர்வைவல் சீரிஸ் கிடையாது. எலைட்ரா பார்த்தீங்களா? அன்பிரேக்கிங் 10, ப்ரொடெக்ஷன் 10. எலைட்ரால எதுக்குடா ப்ரொடெக்ஷன் 10? சரி, பரவாயில்ல, நல்லதுதான். பிளாக் ஆஃப்லாம் வேணும். செஸ்பிளட் சூப்பரே. இன்னும் ஐயா ஃபெண்டர் கொஞ்சம் வேணும். என்சாண்டட் கோல்டன் ஆப்பிள் வேணும், இல்லைன்னா கோல்டன் ஆப்பிள் கூட போதும். ஐயா ஃபெண்டர் வேணும், பூட்ஸ் வேணும், ஸ்வாடு வேணும், பவு வேணும். ஓகே, ட்ரை பண்ணுவோம். இதெல்லாம் தேவையில்ல கைஸ். இங்கிலீஷ் வாடை கிடைக்கும் போது என்சாண்டட் கோல்டன் ஆப்பிள் ரொம்ப முக்கியம். இரு, இங்க இரு. தோட்டம் உள்ளது. வெளில போ. ஐயா ஃபெண்டர் கிடச்சதா? 16 கிடச்சிருச்சு கைஸ். ஸ்வாடும் இதுவும் பூட்ஸும் வேணும். ஸ்வாடு பூட்ஸை கொடுங்கடா, ஸ்வாடும் பூட்ஸும். நேராக இதுக்கு போயிட்டே இருப்பேன். பௌத்தன்ட்டானுங்க, சூப்பர். கிராஸ் போய் போ. ஃபஸ்ட்டு டேய் என்ன பார்க்குற? செத்துச்சு. இதுவும் வெள்ளப்போ. ஸ்வாட கொடுங்கடா. ராக்கெட்டு உள்ள போட்டேன். சரி, ஸ்வாட கொடுங்கடா. ராக்கெட்டு இங்கே. சூப்பர் ஈஸி.
கவர் மீ இந்த ப்ரீ பண்ணியாச்சு வேற லெவல். கவர் மீ இந்த ப்ரீ சூப்பர். எப்பவுமே இந்த கவர் மீ வித் டெப்ரி வாங்கும் போது அந்த ஆர்மன் என்சான்டா இருக்கும் போது செமையா இருக்கு கலரு. அதனாலயே எனக்கு ரொம்ப பிடிக்கும். டேய் ஸ்வாடு கொடுங்கடா. ஸ்வாடு காது கேட்கலையா? ஸ்வாடு கொடுங்க. கொடுங்கடா. என்ன கிடைச்சது? ஸ்வாட கொடுங்கடா. ஏய் ஸ்வாட கொடுக்க போறீங்களா இல்லையா? ஏய் ஸ்வாடு கிடைச்சிச்சுன்னா இது ரொம்ப சின்ன வீடியோவாக தான் இருக்கும், மன்னிச்சிருங்க. ஸ்வாடு மட்டும் குடிச்சிட்டானுங்க பரவாயில்ல. ஸ்வாடு கிடைக்கும் போது உங்களை பார்க்கட்டா இல்லை ஸ்வாடு கிடைச்சதுக்கப்புறம் உங்களை பார்க்குறேன் கைஸ். வெயிட் பண்ணுங்க அது வரைக்கும். கைஸ் பார்த்தீங்கன்னா ஓபியான ஸ்வாடை கொடுத்துட்டாங்க பாருங்க. ஓபியான ஸ்வாட். ஷார்ப்னஸ் 10, நாக்பேக் 10, ஃபயர் ஆஸ்பெக்ட் 10, லூட்டிங் 10, ஸ்வீப்பிங் எச் 10, அன்பிரேக்கிங் 10, எல்லாமே 10. ஓபியான ஸ்வாட். ராக்கெட் எடுத்து ஐயா ஃபென்டரை போட்டு கிளம்ப வேண்டிதான். ஓகேவா? எந்த சைடு? அந்த சைடா? போங்க பாருங்க நீங்களே பேச பாருங்க. மினிமம் 33, மேக்ஸிமம் எனக்கு ஒரு 300. சரி நான் உங்களை நீட்டாக ஸ்ட்ராங்கோல்ல போய் பார்க்கட்டா கைஸ்? நான் ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ட்ராங் வேர்டில் போய் பார்க்குறேன். உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம் காட்டிட்டு உங்களுக்கு தான் போகிறேன் கைஸ். இங்கே பார்த்தீங்களா பேலன்ஸ் ரொம்ப நாள் நான் மைன்கிராஃப்ட் டெய்லி ஆடிக்கிட்டே தான் இருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு பேலன்ஸ் கிடச்சிச்சு எனக்கு. ரொம்ப நாள் ஆச்சா பார்த்து, அதான் உங்களுக்கும் காமிச்சேன். அவ்வளோதான் கைஸ், வேற எதுவும் இல்லை. நான் உங்களை ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ட்ராங்கோல்ல போய் பார்க்குறேன் கைஸ். நான் பையனே வந்துட்டோம். ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது ஸ்ட்ராங் வேர்ல்டு. கைஸ் அப்படியே தூங்கிட்டு போயிடலாம். டைமே ஆயிடுச்சு. தூங்கிடலாம் கைஸ். டேய் ஓகே இவங்களும் 1v1 வச்சுக்கலாமா? ரொம்ப நாள் ஆச்சுடா. 1v1 வச்சுக்கலாமா? வரையா பார்க்குறேன். சூடு சொன்னேன் இல்லையா? விளையாட்டு அடிக்கிறேன். சொன்னெடுத்தா இருக்கா? செத்து போடா. சரி இன்னும் போயிட்டே இருக்கும் போல. போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். ஃபைனலாக ஸ்ட்ராங் வேர்ல்டுக்கு வந்தாச்சு. இவங்க 2குள்ளே போயிடலாமா? வெயிட் மினிட். ஸ்ட்ராங் வேர்ல்டில் ஒரே ஒரு ஐ பரவாயில்ல, எனக்கு தேவையில்லை. எனக்கு தேவையே இல்லாததான் உள்ளே போட்டுடலாம். எதுக்கு இத்தனை அப்படி ஐயோ செஸ்ட் பிளேட்டை போட்டேன். சரி எப்படி இருந்தாலும் நான் செஸ்ட் பிளேட் யூஸ் பண்ண மாட்டேன், அதனால போட்டுட்டே விடுங்க. ஆமாம் போலாம். போயாச்சு. சரி பரவாயில்ல. வந்துட்டேன். என்னடா இப்படி ஸ்பான் விட்டுருக்கீங்க? லேண்ட் கொஞ்சம்
கைஸ் போட்டுட்டோம். வேற வேற இருக்குன்னு நினைக்கிறேன். கேஜ் மட்டும்தானா? சரி. எப்படி கைஸ் போச்சு? அதுக்குள்ள ஏரோ பண்ணுமா? அட தம்பி எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. டேய் எங்கடா இருக்க? டேய் ட்ரையண்ட் போயிடுச்சு. இல்ல வந்துருச்சு. சூப்பர். ஆடா இது எடுத்துப்போம். ஏய் எங்கடா இருக்க? எங்கடா இருக்க? எங்கடா இருக்க? ஏய் செத்து போடா. செத்துப்போ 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 செத்துப்போடா. டிரான்ஸ்லேட் ஆகுறாங்க. தெரிஞ்ச யாரோ வழியாக முடிச்சிடலாம் கைஸ். அவ்வளோதான் கைஸ். ஃப்ரீ தான் எண்டு. மான்ஸ்டர் ஹண்டரை இப்போதான் அடிக்கிறேன்னா இது தெரியாம போச்சே. டே பிளட்ஸ் பண்ணி தரோடா. என்னடா பணமானதுக்கு அப்புறமா அடிக்கிறேன். கைஸ் நம்ம டிராகன் எடுக்கணும். டிராகன் எக் எடுத்துடலாம். அடே ரொம்ப வருத்தமா போச்சு. எக் எடுக்கலாம்னு நினைச்சேன். ரொம்ப வருத்தமா போச்சு. சரி விடுங்க, அடுத்த வீடியோல எக் எடுக்கலாம். சரி கைஸ், மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போதான் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதனால உங்க சப்போர்ட்லாம் எனக்கு தேவைப்படுது. மறக்காம எல்லாத்தையும் பண்ணி விடுங்க, ஓகேவா? ஏன்னா வீடியோ சின்னதாக இருக்குன்னு கோவப்படாதீங்க, அடுத்த வாட்டி பெரிய வீடியோவாக போடுறேன். சரி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.